வெல்கம் டு சங்கீதா சமையல். இன்னைக்கு வந்து நம்ம சளிக்கு கஷாயம் ஒண்ணு பார்க்கலாம். நம்ம இப்ப இருக்கிற நம்மளுக்கு சிச்சுவேஷனுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி கஷாயம் போட்டு குடிச்சோம்னா நமக்கு கோல்டு சேராம நம்ம பாத்துக்கலாம். இது பாருங்க, வெத்தலை எடுத்துக்கினேன். நான் ஒரு 6 பேருக்கு கஷாயம் போடுறேன். அதனால வந்து நான் வெத்தலை ஒரு 6 வெத்தலை எடுத்துக்கினேன். 6 கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கிட்டேன். கற்பூரவள்ளி இலை 6 எடுத்துக்கிட்டேன். நானு தேன், மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, பெப்பர் ஒரு 1/4 டீஸ்பூனு நசுக்கி வச்சிருக்கேன் எடுத்து. இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப வாங்க நம்ம எப்படி கஷாயம் போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல நம்ம தண்ணி வச்சிடணும். தண்ணி கொதிக்கிட்டோன்னு இத பிச்சு போட்டுடலாம். கற்பூரவள்ளி இலை கட் பண்ணி சேர்த்துடலாம். வெத்தலையும் அதே மாதிரி கட் பண்ணி சேர்த்துடலாம். இது ரெண்டும் நல்லா கொதிக்கட்டும். இதுலயே நம்ம மஞ்சள் தூளும் பெப்பரும் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, இதையும் சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இப்ப இது 4ம் சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். நீங்க இது மாதிரி போட்டு குடிச்சு பாருங்க. கோல்டு இருந்ததுன்னா எவ்வளவு நல்லா சரியாகுதுன்னு உங்களுக்கே தெரியும். இஞ்சி நம்ம இந்த மாதிரி திருவறதுல நம்ம திருவி எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம திருவி எடுத்துட்டோம். இப்ப இத வந்து ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். இப்படியே இது மாதிரி அழுத்தி நல்லா ஜூஸ் புழிஞ்சு எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த மீதி இருக்கிற புழிஞ்சு எடுத்துட்டோம் இல்லையா, அந்த மீதி இருக்கிற அந்த திப்பியை வந்து நம்ம இதுல சேர்த்துடலாம். இது சேர்ந்தா கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற ஜூஸும் இதுல இறங்கிடும். இப்ப கொதி வரப்போ இப்ப இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு. இப்ப இதை நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டிடலாம். இது ஃபுல்லா புழிஞ்சு எடுத்துட்டோம். நம்ம அழுத்தி புழிஞ்சிட்டோம். ஜூஸ் மொத்தம் நம்மளுக்கு வந்துடுச்சு. இப்ப இதுல நம்ம இஞ்சி புழிஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த இஞ்சி அப்படியே சேர்த்துக்கலாம். தேன் வந்து ஒரு 5 டீஸ்பூன் இல்ல 6 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நான் 6 பேருக்கு போடுறேன் இந்த கஷாயம். நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி, நீங்க எவ்வளவு பேரோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க கஷாயம். இப்ப நம்மளுக்கு வெத்தலை கஷாயம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வெத்தலை கற்பூரவள்ளி எல்லாம் போட்டு செஞ்ச கஷாயம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சங்கீதா.